ஹாய் கைஸ், இப்போ நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன்னா விவேக் நகரில் நான் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வீடியோ போடலான்னு இருக்கேன். இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன ஸ்நாக்ஸ் இங்கே கிடைக்குது விவேக் நகர்லன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது நடந்துட்டு போயிட்டு இருக்கிறது விவேக் நகர் ஏரியாவில். இங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். பாருங்கள், இங்கே என்னென்ன வைட் வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் ஈவினிங்கில் கிடைக்குதுன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இங்கே சிப்ஸு, கணபதி ஹாட் சிப்ஸ் கிடைக்குது. ஃபாரஸ்ட் பேக்கரி, இன்னிச்சா, இதெல்லாம் ஸ்நாக்ஸுங்க கிடைக்குது பாருங்க. யாரும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லோரும் வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லா க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷவர்மானா கொஞ்சம் சாப்பிட்ணுன்னு ஒரு விருப்பம் தான். அதனால தான் ஷவர்மா நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
போயிட்டு சாப்பிட்டு ஜீனியா அவ்வளோ நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த பேக்கரியில் ஷவர்மா வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டு ஸ்பைஸியாக காரம் வந்து அப்படியே தொண்டை வரைக்கும் அந்த தக்காவது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபும் மகளும் ஷவர்மா சாப்பிட்டுன்னு இருக்காங்க. என்னை பார்த்து சிரிக்கிறாங்க கேமராவில் எடுக்கிறேன்ட்டு. मूर मसाल पूरी வீடியோ வராது. மசாலா பூரி நல்லா பூரி பட்டாணி இதெல்லாம் மிக்சர் எல்லாம் கலந்து சுட சுட மசாலா பூரி டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட் ஆகுது. சான்சையில் சூப்பர் ஹாட் அண்ட் ஸ்பைசி மசாலா பூரி சூப்பராக இருக்குது. சாப்பிடுங்க. போதும் நிறுத்தி. पानी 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 पूरी मसाल पूरी साप्टे पानी वांगी पुली सेंदது இது குடிச்சா நல்லா ஜீரணம் ஆகும். ये क्या है? चिकन टिक्का सर. चिकन टिक्का वा ये कितना है पीस है? 60 रुपये सर. 60 हाँ. मोमोज कितना है? 70 चिकन 8 piece it comes. This is chicken. You charge இந்த மோமோஸ் பார்த்தீங்கன்னா 70 rupees 8 piece
அந்த பொண்ணு வாட் இஸ் திஸ்? Fried momo. ஃப்ரைட் மேமோஸ். ஓகே ஃபைன். இட்ஸ் வெரி ரீசனபிள், ரொம்ப ரீசனபிள். இங்கே பாருங்கள், இந்த பொண்ணு தான் இங்கே மோமோஸ் சேல் பண்ணுறது. 8 சிக்கன் மோமோஸ்க்கு 8 பீஸுக்கு 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்ல சூடாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்பைஸியாக இருக்குது. இதை நீங்கள் விவேக் நகர் பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவுக்கு வந்தால் நீங்கள் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே. வயறு இதுதான் மோமோஸ், சிக்கன் மோமோஸ். 4 பீஸ் இருக்குது. 4 இது பார்சல் பண்ண சொல்லிட்டேன். ஏற்கனவே ஹாட் அண்ட் ஸ்பைசி மோமோஸ், சிக்கன் மோமோஸ் ரொம்ப டேஸ்ட்டு. விவேக் நகர் பஸ் ஸ்டாண்ட் ஏரியா பக்கம் வந்தீங்கன்னா இந்த சைனீஸ் சிங்கீஸ் பொண்ணு பண்ணுற மோமோஸை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டு, நல்லா ஹாட் ஸ்பைஸியாக இருக்கும். சூடாக இருக்குது, ஹாட் அண்ட் ஸ்பைசி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி ஏதோ க்ரீம் வேறு குச்சி மோமோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடு சிக்கன் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் என்னோடய சேனலை பற்றி சொல்லுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய் பாய்.